வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. பேபிகார்ன் மஷ்ரூம் 65 எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பேபிகார்னையும் மஷ்ரூமையும் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அது கூட மைதா கார்ன்ஃப்ளவர் சரிபாகமாக எடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெப்பர் பவுடர், சால்ட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மஷ்ரூம் பேபிகார்ன் மேலே கோட்டார மாதிரி தண்ணி சேர்த்து கலந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துருங்க. இந்த மாதிரி பொரிச்செடுத்த மஷ்ரூம் பேபிகார்ன் பெப்பர் ஃப்ரையே அப்படியேவும் சாப்பிட்லாம். நம்ம இதை வச்சு பேபிகார்ன் மஷ்ரூம் மஞ்சூரியன் செய்யலாம். அதுக்கு ஒரு கரண்டி எண்ணெய் போட்டு 2 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கிய பூண்டு போட்டு வதக்கிக்கோங்க. 2 வெங்காயத்தை இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. ஒரு குடமிளகாயும் இதே சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாம் வதங்கட்டும். லைட்டாக கலர் மாறினா போகிறோம். இது கூட 2 மூடி சோயா சாஸ் ஊற்றி கலந்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு க்ரீன் சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவரை அரை டம்ளர் தண்ணியில் கரைச்சி இதோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. ரொம்ப திக்காக இருக்குது பாருங்கள். அதனால் இன்னும் கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கலந்துக்கோங்க. கலந்து கொதிச்சு வருது. இப்போ பொரிச்சு வச்சிருக்க மஷ்ரூம் பேபிகார்ன் பெப்பர் ஃப்ரையை இதில் போட்டு கலந்து கொடுத்துருங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இதை அப்படியேவும் சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ கட் பண்ண வெங்காயத்தால போட்டு நல்லா கலந்து கொடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான டேஸ்டான மஷ்ரூம் பேபிகார்ன் பெப்பர் ஃப்ரை மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.